விக்கல்னு ஒன்று வந்தாலே நம்மளை யாரோ நினச்சிட்டு இருக்காங்க, அதான் விக்கல் வருது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொண்டையில் வக்கல் காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது, அது சுருங்கி சுருங்கி விரியும். அதே மாதிரி தான் மார்பகத்துக்கும் வயிற்றுக்கும் இடையில டயப்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது, வக்கல் காட்சி மாதிரியே சுருங்கி சுருங்கி விரியும். சில சமயங்களில் மார்பு பகுதியில் உள்ள நரம்புகள் டயப்ராமை எரிச்சல் படுத்தும் போது மூளை கட்டுப்பாட்டை இழந்து தன்னை அறியாமையே திடீர்னு சுருங்கிடுது. இந்த மாதிரி நேரத்தில் தான் வக்கல் காட்சிக்கு இடையில ஆக்சிஜன் உள்ளே போயிட்டு ஆக்சிஜன் வெளியில் வரணும். ஆனால் ஆக்சிஜன் சரியாக கிடைக்காதனால தான் நமக்கு விக்கல் வருது.